ஸ்பாட்லைட் போடலாம். ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेयशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वावदन्तिहं। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते। गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वते देवी गौरवाणी प्रचारणे निर्विशेष शून्यवादी पाचायते देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे। हरे राम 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 हरे हरे। सर्वं कृष्णार्पणम। हरे कृष्णा। हरे कृष्णा டியோட்டீஸ், வெல்கம் யூ ஆல் டு டே 10. இன்னைக்கு 10வது நாள்ல இருக்கோம். செகண்ட் ஃபர்ஸ்ட் 9 முடிச்சாச்சு. இப்ப அடுத்த 9 அத்தியாயங்கள் அந்த மாடியூலுக்கு வரோம். பக்தி யோகத்துல 3 முடிச்சாச்சு. ஓகேவா? இன்னைக்கு சாப்டர் 10. அதுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா விபூதி யோகம். இந்த விபூதி யோகம்னு என்ன அர்த்தம்னா பகவானுடைய அப்பியரன்சஸ், அவங்களோட குவாலிட்டிஸ் என்னென்ன. சரியா? எண்ணற்ற குவாலிட்டிஸ் இருக்குது. அர்ஜுனன் கேட்பாங்க. அது அர்ஜுனன் வந்து கேட்கறதுக்காக அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, என்னுடைய பொறி, என்னுடைய கொழுந்து விட்டேறிய அந்த நெருப்புல இருந்து ஒரு பொறி அப்படிங்கிறது எவ்வளவு கொஞ்சோண்டு, எவ்வளவு கம்மியான மீகர் அமௌண்ட்டும் அந்த மாதிரி பகவானோட வைபவங்கள் ஆற்றல்கள்ங்கிறது அவ்வளவு இருக்குது. அதுல இருந்து சிறு பொறியளவு என்னுடைய அம்சத்திலிருந்து சின்னோண்டு பொறியளவு உள்ள விஷயத்த மட்டும் நான் சொல்லியிருக்கிறேன். பட் இதை தெரிஞ்சுக்கிட்டு மட்டும் என்ன அர்ஜுனா, அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீ என்ன பண்ணா போதும், பக்தி தொண்டு பண்ணினா போதும், பக்தி யோகம் பண்ணினா போதும். இந்த வைபவங்கள் எல்லாத்தையும் நீ தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது அப்படின்னு பகவான் சொல்லி இந்த சாப்டரை முடிப்பாங்க. அர்ஜுனன் ஃபர்ஸ்ட் கேட்பாங்க, உன்னுடைய வைபவங்கள் எல்லாத்தையும் நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சாப்டர்ல சொல்ல சொல்லி கேட்பாங்களா? நெக்ஸ்ட் சாப்டர் விஸ்வரூப சந்தர்ஷன யோகத்துல என்ன சொல்லுவாங்க, எல்லாத்தையும் காமிங்க. காதால கேட்டது எல்லாத்தையும் அவங்க என்ன பண்ணணும்னு நினைப்பாங்க, கண்ணு முன்னாடி பிரத்யட்சமா பார்க்கணும்னு நினைப்பாங்க அர்ஜுனன். அதுக்காக பகவான் என்ன செய்யறாங்க, தன்னோட விஸ்வரூபத்தை அவங்களுக்கு காட்டுவாங்க. ஓகேவா? ஸோ 10 and 11 ரெண்டும் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒன்னு தியரி, இன்னொன்னு ப்ராக்டிக்கலா இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம 10th சாப்டருக்குள்ள போலாம். அப்பியரன்சஸ் ஆஃப் கிருஷ்ணா, சரியா, அல்லது குவாலிட்டிஸ் ஆஃப் பகவான் எடுத்துக்கலாம். சரியா? பகவானுடைய குவாலிட்டிஸ் அப்படின்னா மொத்தம் எத்தனை அப்படின்னு பாத்தீங்கன்னா 64 குவாலிட்டிஸ் இருக்குது பகவானுக்கு. கிருஷ்ண ரூபத்துக்கு 64 குவாலிட்டிஸ் இருக்குது. அதுல வந்து விஷ்ணு பகவானுக்கு எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 60 குவாலிட்டிஸ். சரியா? சிவபெருமானுக்கு எவ்வளவு அப்படின்னா 55 குவாலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல பிரம்மாவுக்கு வந்து 78 குவாலிட்டிஸ். ஓகேவா? அந்த 64 வைபவங்கள்ல 78% யாருக்கு அப்படின்னா, இப்ப நான் சொன்னதெல்லாம் அப்படி என்ன அப்படின்னா பெர்சன்டேஜ் கணக்குல 55% சிவபெருமான் இருக்குது, 78% பிரம்மர் கிட்ட இருக்குது. ஓகேவா? பகவான் தான் பிரம்மரை படைச்சாங்க. சோ பகவானோட குவாலிட்டிஸ்ல எத்தனை பர்சன்டேஜ் எடுத்துட்டு பிரம்மர் வந்தாங்க அப்படின்னா 78% எடுத்துட்டு வந்தாங்க. அவங்கதான் முதல் ஜீவாத்மா நம்ம சொல்லியிருக்கிறோம். சோ நம்ம எல்லாரும் பிரம்மாவால் படைக்கப்பட்டவங்க. சோ நம்ம எல்லாருக்கும் குவாலிட்டிஸ் அவ்வளோ இருக்கு இவ்வளோ இருக்கு நம்ம நினைச்சோம்னாலும் கூட அது நிச்சயமா எவ்வளவு இருக்கும் அப்படின்னா பிரம்மாவை விட கம்மியா தான் நம்மளுடைய குவாலிட்டிஸ் இருக்கும். பகவான் அப்படிங்கிறதுக்கே நான் உங்களுக்கு அர்த்தம் சொல்லியிருக்கிறேன். பராசர முனிவர் அவர்களால் கொடுக்கப்பட்டது. என்ன சொல்லியிருக்கிறாங்க, எல்லா வலிமை, எல்லா புகழ், எல்லா செல்வம், எல்லா அறிவு, எல்லா துறவு, எல்லா அழகு. ஓகேவா? அந்த 6 குவாலிட்டிஸும் நிரம்ப பெற்றவங்க பகவான்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் பேர் பகவான் அப்படிங்கிற அந்த அந்த டைட்டில், அதுக்கான அர்த்தம் இதுதான். இந்த 6 விதமான செல்வங்களும் அவங்கள்ட்ட ஜாஸ்தி இருக்குது, ஐஸ்வர்யங்களும் அவங்கள்ட்ட கூட இருக்குது. இதை தவிர வேற என்னென்ன ஐஸ்வர்யங்கள் இருக்குது நமக்கு ஆல்ரெடி வந்து 7th சாப்டர்ல 8th சாப்டர்ல எல்லாம் பகவான் சொன்னாங்க. நீரின் சுவையாக நான் இருக்கிறேன், ஆகாயத்துல அந்த ஒளியா இருக்கிறேன், அப்புறம் பிரணவ மந்திரத்துல ஓம் அப்படிங்கிற சப்தமா நான் இருக்கிறேன். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு பகவான் ஆல்ரெடி சொல்லி இருக்கிறாங்க. அதை தவிர இன்னும் மிச்சம் இருக்கிறதெல்லாம் என்ன அப்படின்னு அர்ஜுனன் நீங்க கேட்கும் போது பகவான் இதுல தன்னுடைய ஐஸ்வர்யங்களை எப்படி சொல்றாங்க சொல்லிட்டு, இதெல்லாம் ஒரு சிறு அம்சம் தான் அப்படின்னு வேற முடிப்பாங்க. ஓகேவா? அதை தவிர இந்த இந்த சாப்டர்ல இன்னொரு இம்பார்ட்டன்ட் விஷயம் என்ன அப்படின்னா சத்துர் ஸ்லோகி இருக்கக்கூடிய சாப்டர் இதுதான். சத்துர் ஸ்லோகின்னா என்ன அர்த்தம்னா 4
முக்கியமான ஸ்லோகங்கள். அந்த 4 முக்கியமான ஸ்லோகங்களை நம்ம வந்து படிச்சுக்கிட்டு அதோட மீனிங் தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்மளால மெமரைஸ் பண்ண முடிஞ்சு டெய்லி நம்ம அதை சேவிக்க முடிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து ஃபுல் பகவத்கீதையை சேவிச்சதோட பலனை அது நமக்கு தரும். ஓகேவா? அது முழு கீதையின் சாராம்சம்னு சொல்லலாம். கீதையை நம்ம படிக்க வந்திருக்கோம் அப்படின்னா அது என்ன காரணம் அப்படின்னா அந்த காரணத்தை அந்த 4 ஸ்லோகங்கள் சொல்லிடும். ஸோ அந்த 4 ஸ்லோகங்கள் இம்பார்ட்டன்ட் சதுர்ஸ்லோகிஸ் இருக்கக்கூடிய சாப்டர் இந்த சாப்டர். இப்ப நம்ம செஷனுக்குள்ள போலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. துர்கம்மா ஸ்கிரீன் தெரியுதா? எஸ் மாதாஜி, கிளியர். ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 10 விபூதி யோகம், பூரணத்தின் வைபவம். விபூதி யோகம்ங்கிறது என்ன அப்படின்னா பகவானுடைய முழுமையான திறன்கள், அவங்களுடைய முழுமையான ஆற்றல்கள் எல்லாத்தையும் சொல்ல போற அத்தியாயம் இதுதான். பூரணம் அப்படிங்கிறது பகவான் தான், அவங்களுடைய வைபவங்கள், அப்யூலன்சஸ், குவாலிட்டிஸ் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இத விபூதி யோகம் நம்ம பார்க்க போறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் இந்த இந்த சாப்டர். இதுல 10.1ல இருந்து 7 வரைக்கும் கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைத்திற்கும் ஆதாரமானவர். ஓகேவா? பகவான் அர்ஜுனன் வந்து சில டவுட்ஸ் எல்லாம் கேட்பாங்க இதுல. அதுக்காக பகவான் சொல்லக்கூடிய பதில்கள், பகவான் எப்படிப்பட்டவங்க, அவங்களோட குவாலிட்டிஸ் என்ன, அப்புறம் அவங்க தானே நம்ம போன சாப்டர் எல்லாம் பார்த்தது என்ன அப்படின்னா அவங்க எப்படி எல்லாம் தன்னை மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிறாங்க, எத்தனை பிரபஞ்சங்கள் எல்லாம் அவங்கள்ட்ட இருந்து எந்த மாதிரி வெளியில வந்திருக்குது, எல்லா பிரபஞ்சங்களையும் அவங்க படைச்சதோட இல்லாம அதுக்குள்ள எல்லாம் உட்புகுந்து அதை எல்லாத்தையும் காப்பாத்துறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம படிச்சிருக்கோமா? சோ அனைத்திற்கும் ஆதாரமானவர்ங்கிறத இங்க எகைன் திருப்பி ரீட்ரேட் ஆகுது 10.1ல இருந்து 7 வரைக்கும். அப்புறம் தூய பக்தி, பகவத்கீதையின் சாராம்சம் இதுதான். 10.8ல இருந்து 7 வரைக்கும் இருக்கிறது. இந்த 4 ஸ்லோகாஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சதுர் ஸ்லோகிஸ். ஓகேவா? அடுத்தது அர்ஜுனன் கிருஷ்ணரின் உன்னத நிலையை ஏற்றுக்கொள்கிறான். இது இந்த 4 ஸ்லோகங்களை கேட்ட விட்டு அர்ஜுனனுக்கு என்ன ஆகுது அப்படின்னா வித்தவுட் எனி டவுட் இதுக்கு மேல அவனுக்கு என்ன ஆகாது அப்படின்னு பாத்தீங்கன்னா துளி கூட அவனுக்கு சந்தேகம்ங்கிறது அவனுடைய மனசுல தோன்றாத அளவுக்கு பகவானை பத்தின பூரண நம்பிக்கை அவன் மேல வந்து அவங்க மேல அவனுக்கு வந்துடும். ஓகேவா? அதனால நான் இப்ப உன்னை பத்தின எல்லா விஷயத்தையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீ சொன்னதோட இல்லாம இதெல்லாம் ஆல்ரெடி வந்து எனக்கு மற்ற பல ரிஷிகள் சொன்னதுல இருந்து எனக்கு அந்த விஷயங்கள்லாம் தெரிய வரும் அப்படின்னு சொல்லி மற்றவங்க எல்லாம் வந்து ப்ரூஃபுக்கு வேற சொல்லுவாங்க. ஓகேவா? வியாசர், அசிதர், தேவலர் இவங்க எல்லாமும் அதை சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பகவானுடைய உன்னத நிலையை அவன் ஏற்றுக்கொள்வான். அடுத்தது பகவான் கிருஷ்ணர் தனது சுய வைபவங்களை விவரிக்கிறார், அவரோட குவாலிட்டிஸ் அது எல்லாத்தையும் அவங்க தானே ஸ்வயம் அகம் அகம்னு சொல்லி அவங்க வந்து தன்னை எக்ஸ்பிளைன் பண்ணிப்பாங்க. ஏன் அந்த மாதிரி எல்லா இடத்துலயும் நான் நான் அந்த இடத்துல வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா தெரியும், நமக்கே தெரியும். ஒரு இடத்துல வந்து ஒரு கம்பெனி இருக்குது, நம்ம அதுல வேலைக்கு ஜாயின் பண்றோம் அப்படின்னா நான் வந்து என்ன செல்ஃப் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன செய்வாங்க, எனக்கு எனக்கு ஹெட்டா இருக்கிறவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய எல்லா எல்லா ரேங்க்ல இருக்கவங்களையும் அவங்க தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பாங்க. அப்புறம் அவங்களுக்கு மேல இருக்கிறவங்களையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பாங்க. அந்த மாதிரி ஒருத்தவங்களுக்கும் ஒருத்தவங்க இன்ட்ரடியூஸ் பண்றவங்களுக்கு ஒரு ஸ்டெப்னு இருந்துகிட்டே இருக்கும். கம்பெனியோட சிஇஓ வந்து யார் இன்ட்ரடியூஸ் பண்ணுவா? சரியா? அவரை பத்தின விஷயங்கள் எப்படி எல்லாருக்கும் தெரியும்? எல்லா விஷயம் 100% எல்லாருக்கும் தெரியாது. சோ அவரு தான் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா நான் வந்து இந்த மாதிரி எதிர்பார்க்கிறேன் உங்கள்ட்ட அப்படின்னு அவரு தான் என்ன சொல்லிக்கணும், தன்னை பத்தின விஷயங்களையும் சொல்லணும், தான் அடுத்தவங்கள்ட்ட என்ன எதிர்பார்க்கிறோங்கிறதையும் அவங்க தான் சொல்லணும். அதே மாதிரி ஏன் அப்படின்னா அவர் தான் ஃபர்ஸ்ட். சரியா? அவர் தான் ஹையர் அபிஷியல். ஹையர் அபிஷியலை பத்தின சொல்லக்கூடிய விஷயங்கள் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் தான் சொல்ல முடியும், மிச்சம் எல்லாம் அவர் வாயால வந்தாதான் நமக்கு தெரிய வரும். அதே மாதிரியே இது சாதாரண பௌதிக உலகத்தில் நடக்கக்கூடிய சாதாரண நிகழ்வு. இத்தனை அண்டங்களையும் இத்தனை பிரபஞ்சங்களையும் படைச்ச பகவானை பத்தின அவங்களுடைய ஐஸ்வர்யங்கள் யார் மூலமா நமக்கு தெரிய வரும்? ரிஷிகள் சொல்லுவாங்களா, தேவர்கள் சொல்லுவாங்களா அப்படின்னா ரிஷிகளும் தேவர்களுமே யாருக்கிட்ட இருந்து தோன்றினவங்க? பகவானுடைய படைப்பு தான். சோ பகவானுடைய முழு அம்சம் எல்லாமே யாருக்கு தெரியாது அப்படின்னா நம்ம வந்து ஹையர் பிளானட்ஸ் அங்க இருக்கு அங்கெல்லாம் போயிட்டோம் அப்படின்னா அவங்க எல்லாம் சக்தி மிகுந்தவங்க ரொம்ப வலிமையானவங்கன்னு நினைச்சிட்டு இருக்கவங்க எல்லாமே கூட என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானுக்கு கீழ்நிலையில இருக்கிறவங்கிற விஷயம் நமக்கு தெரியுது. சோ அப்ப அவங்கள பத்தி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கணும்னா யார் பண்ணணும்? பகவானே செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் கொடுத்துக்கிட்டாதான். இல்ல அப்படின்னா நமக்கு அந்த ஞானம் கிடைக்காமே போயிடும். சரியா? சுய வைபவங்களை இந்த இடத்துல பகவான் விவரிக்கிறார். 18ல இருந்து 19ல இருந்து 42 வரைக்கும். माताजी 10.1. यस माताजी। ओम श्री परमात्मने नमः। अथ दशमोऽध्यायः विबुधि योगः। श्री भगवान् उवाच भूय एव महाबाहो शृणु मे परमं वचः यत्तेऽहं प्रीयमाणाय वक्ष्यामि काम्यया। हरे कृष्ण। हरे कृष्ण.
புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பலம் பொருந்திய பொய்யங்களையுடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்கப் போகிறேன். இதை மீண்டும் கேட்பாயாக. அர்ஜுனனை வந்து அவங்க வந்து அர்ஜுனன் கிரேட் டிவோட்டி அவங்க. அப்புறம் பிரியமான நண்பன். ஓகே, அவனோட குவாலிட்டிஸ் எல்லாம் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னை கம்ப்ளீட்டா சரண்டர் பண்ணிக்கிறாங்க பகவான் கிட்ட. அவங்க சொல்ற எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸையும் அவங்க ஃபாலோ பண்றாங்க. அதனால இப்ப வரைக்கும் நான் சொன்ன ஞானத்தை விட சிறந்த ஞானத்தை நான் உனக்கு உரைக்க போகிறேன். இதை மீண்டும் கேட்பாயாக அப்படின்னு அர்ஜுனனுக்கு கொடுக்குறாங்க. 10.2 மதஜ். न मे विदुः सुरगणा प्रभवं न महर्षयः अहम् आदिः देवानां महर्षीणां च सर्वशः. हरे कृष्ण ஹரே माताजी. கிருஷ்ணா. தேவர்களோ மகா கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை. ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன். இதை தான் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது சொன்னோம். என்ன சொன்னோம் நம்ம? பகவான் தான் வந்து ஹைரபிஷியல், அவங்க தான் எல்லாத்தையும் படைச்சிருக்கிறாங்கும் போது அவங்கள பத்தி நுணுக்கமான அத்தனை விஷயங்களும் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியுமோ தவிர, நம்ம நினைச்சிட்டு இருக்கோம்ல நம்மளோட ஹையர் ஸ்டெப்ல இருக்கவங்களுக்கு தெரியும்னு, ஆனா அவங்களுக்கு கூட அது முழுமையா தெரியாது. அவங்களுடைய வைபவங்களை யாருக்கெல்லாம் தெரியாது அப்படின்னா தேவர்களுக்கோ மகரிஷிகளுக்கோ கூட அது தெரியறது இல்ல. ஏன்னா அவங்களுக்கும் நான் ஆதியாவேன், அவங்களையும் படைச்சது நான் தான் அப்படின்னு பகவான் சொல்றாங்க. அப்ப யார் யார படைச்சாங்கிற ஒரு கொஸ்டின் வருமா? பகவான் ஃபர்ஸ்ட் யார கொடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மா. பிரம்மா அப்படின்னு வரும்போதே அவங்க கூட இன்னும் ஒரு 24 பேர் அவங்க படைச்சிருப்பாங்க. யாரு அப்படின்னா அந்த பிரம்ம குமாராஸ் இருக்காங்கல்ல, 4 குமாரர்கள்னு சொல்லுவோம்ல அவங்க, அப்புறம் சப்த ரிஷிகள், அப்புறம் 14 மனுக்கள், மொத்தம் 25 பேரும் யாரால படைக்கப்பட்டது அப்படின்னா பிரம்மாவால, பகவானால. அப்புறம் நம்ம எல்லாம் யாரால படைக்கப்பட்டோம் அப்படின்னா பிரம்மா படைச்சிருக்காங்கல்ல அந்த மனுக்கள், அந்த மனுக்கள் பிரஜாபதிகள்னு பேரு. ஓகேவா? அவங்க எல்லாம் தான் என்ன செஞ்சாங்க, நம்ம எல்லாரையும் படைச்சாங்க. நம்ம எல்லாம் தான் அதனாலதான் என்னன்னு சொல்லியிருக்கிறோம், செகண்டரி கிரியேஷன். ஓகேவா? 10.3 மதன்ஸ். यस माताजी. यो मामजमनातिं च वेत्ति लोकमहेश्वरम् असम्मूढसमर्थ्येषु सर्वपापै प्रमुच्यते. हरे कृष्ण ஹரே माताजी. கிருஷ்ணா. எவன் ஒருவன் என்னை பிறப்பற்றவனாகவும் ஆரம்பமற்றவனாகவும் எல்லா உலகங்களின் இறைவனாகவும் இருக்கின்றானோ, மனிதர்களிடையே குழப்பமற்றவனாக அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்து விடுதலை பெறுகிறான். நம்ம 7th சாப்டர்ல ஒரு ஸ்லோகம் படிச்சோம், மனுஷியானாம் சகசிரேஷ்டு. ஓகேவா? கஷ்டித் எததி சித்தை அப்படின்னு. அதாவது எத்தனையோ பேர் முயற்சி பண்ணாலும் கூட யாராவது ஒருத்தவங்க தான் என்ன செய்ய முடியும், பகவானை பத்தின அந்த முழுமையான அறிவுங்கிறத ஓரளவுக்காவது பெற முடியும். ஓகேவா? அந்த மாதிரி அந்த ஞானத்தை பெற்றவன் என்ன செய்வான் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா பாவங்களிலிருந்து விடுதலை பெறுகிறான். அவனுக்கு என்ன தெரியும்? அந்த மாதிரியான ஒரு உயிர் வாழிக்கு பகவானை பத்தி என்ன தெரியும் அப்படின்னா, அவர் அஜம், அதாவது பிறப்பற்றவர். அப்புறம் அனாதிம், அவருக்கு வந்து என்ன கிடையாது, ஆரம்பம் முடிவு இந்த மாதிரி எந்த விஷயங்களும் கிடையாது. அப்புறம் ஹி இஸ் த கிரியேட்டர், எல்லா உலகங்களின் இறைவன் அவர் தான். சரி, எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றவர் அவர் தான், எல்லாத்துக்குமான ப்ரொப்ரைட்டர் பகவான் தான் அப்படிங்கிற விஷயம் அவனுக்கு தெள்ள தெளிவா தெரிஞ்சிடும். ஓகேவா? அது தெரியாதவன் தான் எப்படி இருப்பான் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூடர்களா இருப்பாங்க. பகவானை பத்தின இந்த ஞானம் அப்படிங்கிறது இல்ல அப்படின்னா அவங்க யாரு அப்படின்னா மூடர்கள். அவங்களுக்கு குழப்பங்கிறது மட்டும்தான் மிச்சமா இருக்குமோ தவிர அவங்களுக்கு பகவானை பத்தின தெரிஞ்சுக்கிட்ட அந்த தெளிவுங்கிறது அவங்கள்ட்ட இருக்காது. சோ அவங்க என்ன செய்வாங்க, பாவ விளைகள் உண்டாக்கக்கூடிய பௌதிக செயல்களை அவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம பகவான்கிட்ட சரண்டர் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம செய்யக்கூடிய செயல்பாடுகள்லாம் டிவோஷன் சர்வீஸா கன்வெர்ட் பண்ணிருப்போம். நான் இதை நிறைய வாட்டி சொல்லிட்டே வந்திருக்கிறோம். ஓகேவா? சோ இது என்ன ஆகும், அது பாவ விளைவுகளா இருந்தாலும் புண்ணிய விளைவுகளா இருந்தாலும் அதுக்கு இவன் கட்டுப்பட மாட்டான். அது என்ன ஆகும், இந்த உயிர்வாழி அதுல இருந்து அப்பாற்பட்டு நிற்பான். ஏன் அப்படின்னா அந்த செயலை பற்றற்று செஞ்சிருக்கிறான். அதோட விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு நிக்கிறதுக்கான காரணமே யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் தான். பகவான் அந்த இடத்துல அவன் என்ன செய்யறாங்க அப்படின்னா அவங்க வந்து காத்துக்கிறாங்க. ஓகேவா? அப்ப என்ன ஆகுது, எல்லா பாவங்களிலிருந்தும் அவன் விடுதலை அடைகிறான். 4-5 மட்டும். यस माताजी. बुद्धिर्ज्ञानमसम्मोहः क्षमा सत्यं तमः शमः सुखं दुःखं भवो भावः भयं चाभयम् एव च अहिंसा समदा दुष्टिस्तपोदानं यशो यशः भवन्ति भावा भूतानां मत्त एव पृथग्विदाः. हरे कृष्ण माताजी. கிருஷ்ணா. துர்கா. हरे कृष्ण माताजी. எஸ். மத்த ஏவ பிரித்தக் விதா முடிச்சிட்டீங்களா மத்தாஜி?
எஸ் மாதாஜி. எஸ், ஹரே கிருஷ்ணா. புத்தி, ஞானம், ஐயம், மயக்கத்திலிருந்து விடுதலை, மன்னித்தல், வாய்மை, புலனடக்கம், மன அடக்கம், சுகம், துக்கம், பிறப்பு இறப்பு, அச்சம், அச்சமின்மை, அகிம்சை, சமத்துவம், திருப்தி, தவம், தானம், புகழ் மற்றும் நிகழ்ச்சி என உயிர்வாழிகளிடம் காணப்படும் பல்வேறு குணங்கள் அனைத்தும் என்னால் படைக்கப்பட்டவை. பகவான் கிட்ட இருந்துதான் என்னென்ன வந்தது? முதல்ல நம்ம 3 மோட்ஸ் ஆஃப் நேச்சர் பார்த்திருக்கோம். ஓகேவா? முக்குணங்கள். சரியா? முக்குணங்களின் கட்டுப்பாட்டுக்கு கீழதான் மனிதன், அந்த உயிர்வாழியானவன் என்ன ஆகிறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க அவனுடைய கர்மாக்களை அவன் செஞ்சுட்டு இருக்கான், நம்ம பார்த்திருக்கோம். அதுதான் குணங்களா அப்படின்னு பார்த்தா, அதை தவிர எண்ணற்ற குணங்கள் இருக்குது, பல்வேறு குணங்கள் இருக்குது. அது எல்லாமே யாரால் படைக்கப்பட்டது அப்படின்னா பகவானால. சரியா? இந்த குணங்கள் எல்லாத்தையும் நம்ம பகவானோட சம்பந்தப்படுத்திட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் அந்த மெயின் கேட்டகரியான சத்துவ குணம். சரியா? புத்தி, ஞானம், ஐயம், இது எல்லாமே உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும் அவசியம் கிடையாது. நம்ம இதெல்லாம் டைரக்ட் மீனிங் கொடுக்கக்கூடிய வேர்ட்ஸ் தான். ஓகேவா? இந்த மாதிரியான குணங்கள் எல்லாமே பகவான்கிட்ட இருந்து இருக்கிறது. இதுல வந்து மன்னித்தல், வாய்மை, உண்மையோட இருக்கணும். ஓகேவா? அப்புறம் புலனடக்கம், மன அடக்கம் ரெண்டும் அவசியம் தேவை. ஏன் அப்படின்னா அது ரெண்டுத்தையும் நம்ம வந்து அடக்காம விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்? லஸ்ட் வில் கம். காமம் வந்து அந்த இடத்துல, காமம் அமரும் இடங்கள்னு சொல்லியிருக்கோமா? சோ மனசையோ புத்தியோ புலன்களையோ நம்ம அடக்கல அப்படின்னா நம்மள அது எங்க கொண்டு போய் விடும்? அழிவு பாதையில கொண்டு போய் விடும். சோ ஃபர்ஸ்ட் அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். அப்புறம் அப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணோம்னா நம்மளோட மனம்ங்கிறது என்ன ஆகுது? அந்த டியூவாலிட்டில இருந்து வெளியில வந்துருது. இட் ஓவர் கம்ஸ் த டியூவாலிட்டிஸ். என்னென்ன டியூவாலிட்டிஸ், என்ன இருமைகள் அப்படின்னா சுகம், துக்கம். ஏதோ இந்த விஷயத்த செஞ்சோம்னா நமக்கு இன்பம் இருக்கும், துன்பம் வரும், அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு பாத்தீங்களா? அந்த மாதிரி அந்த பலநோக்கு சிந்தனையோட நம்ம அந்த செயல்பாடுகளை செய்ய மாட்டோம். அப்ப அந்த இருமையிலேருந்து நம்ம வெளிவர்றான்னு அர்த்தம். சோ சுகம், துக்கம் கொடுக்கக்கூடிய செயல்கள், பிறப்பு இறப்பு அப்படிங்கிற அந்த இருமைகள், அச்சம், அச்சமின்மை, ஒரு விஷயத்த நம்ம செய்யறதுக்கு பயமும் இருக்கும், ஒரு தைரியத்தோடையும் செய்வோம். இந்த மாதிரி இந்த டியூவாலிட்டிஸ் எல்லாத்துல இருந்தும் என்ன ஆயிடுவாங்க அப்படின்னா, புலனையும் மனசையும் அடக்குனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு இந்த இருமைகள் எதுவுமே அவங்களை என்ன பண்ணாது, அவங்கள பாதிக்காது. அப்புறம் சமத்துவத்தோட இருப்பாங்க யாரும். இதை நம்ம வந்து ஒரு ஸ்லோகம்ல படிச்சிருக்கோம். என்ன அப்படின்னா, பண்டிதாக சமதர்ஷனாக. அவங்க இதெல்லாம் ஒன்னா பார்ப்பாங்க. படித்த அடக்கமுள்ள பண்டிதரையும் ஒன்னாதான் பார்ப்பாங்க. அப்புறம் பசு போனாலும், நாய் போனாலும், யானை போனாலும், நாயை தின்ப சண்டாளன் போனாலும் கூட அவங்க எல்லாருக்குமே எப்படி ஒரே கண்ணோட்டம் தான் கொடுப்பாங்க. எல்லாரையும் ஒரே மாதிரி பாக்குறதுக்கான காரணம் என்ன? எல்லாருடைய மனசுக்குள்ளேயும் யாரு இருக்கிறா? பரமாத்மா தான் விட்டு இருக்கிறாங்கிற இந்த எண்ணம் வந்ததுனால இந்த சமத்துவ நோக்கம்ங்கிறது அந்த இடத்துல பாசிபிள் ஆச்சு. ஓகேவா? அப்புறம் திருப்தி, தவம், தானம், புகழ் மற்றும் இகழ்ச்சி. எது? புகழ்ச்சிக்கும் அவங்க மயங்க மாட்டாங்க, இகழ்ச்சிக்கும் அவங்க துவண்டு போக மாட்டாங்க. சரியா? இந்த மாதிரி இருக்கக்கூடிய பல்வேறு குணங்கள் அனைத்தும் பகவானால் படைக்கப்பட்டவை. நமக்கு வந்து இப்ப பகவானுக்காக நம்ம சேவை செய்யணும்னு நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களை திருப்திப்படுத்தணும்னு நினைக்கிறோம் வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணணும்? காலையில சீக்கிரம் எழணும். ஓகேவா? காலையில எழுந்து இந்த பிரம்ம முகூர்த்தத்துல நம்ம ஜபம் பண்ணணும் அப்படின்னா பகவானை அது திருப்திப்படுத்தக்கூடிய செயல்பாடு. அப்புறம் விரதம் இருக்கிறது, ஏகாதசியில நம்ம ஃபாஸ்டிங் பண்றது, இதெல்லாம் என்ன அப்படின்னா பகவானை நம்ம வந்து ஹாப்பி மூடுக்கு கொண்டு வர்றது. ஓகேவா? அவங்களுக்காக நம்ம அந்த அன்றைய தினம் ஃபுல்லா அவங்களுக்கு நாம ஜபங்கள் பண்றது, அவங்களுக்கு பூஜை பண்றது, இதெல்லாம் இருக்கு. ஆனா இதெல்லாம் என்ன, ரொம்ப கஷ்டம். பட் நமக்கு அது என்ன தரும்? புண்ணிய பலன்களை தரும். அந்த ஒரு எண்ணம் நமக்கு மனசுல தோண ஆரம்பிச்சிடும். ஓகேவா? இந்த குணங்கள் எல்லாத்தையும் வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம பகவானோட இன்னும் கொஞ்சம் க்ளோஸ் ரிலேட்டிவ் ஆயிடுவோம். ஓகேவா? 6 மெத்தட். எஸ் மாதாஜி. महर्षय सप्त पूर्वे चत्वारो मनवस्तदा मद्भावा मानसा जाताः येषां लोकैमा प्रजा. हरे कृष्ण ஹரே माताजी. கிருஷ்ணா. 7 மகா ரிஷிகளும் அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகளும். 4 ரிஷிகள் தான் சனத்குமாரர், சனகர், சனாதனர், சனத்குமாரர், சனந்தனர். ஓகேவா? மனித சமுதாயத்தை தோற்றுவித்த மனுக்களும் என்னிடமிருந்து எனது மனதால் பிறந்தவர்களே. மொத்தம் 25 பேர் பகவான் படைச்சாங்க. பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றியவை. மனுக்கள் தான், பிரஜாபதிகள் தான் என்ன செஞ்சாங்க? எல்லா லோகங்களையும் வாழக்கூடிய எல்லா உயிர்வாழிகளையும் பிறக்க வச்சது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மனு மூலமா. சோ அந்த 25 பேர் தான் ஃபர்ஸ்ட் கிரியேஷன். அது எல்லாமே வந்து பகவான் மற்றும் பிரம்மாவால படைக்கப்பட்டது. பெயர்கள் பாருங்க. முனிவர்கள் வந்து சப்த ரிஷிகள்னு சொல்லுவோம்ல, அவங்கதான் கஷ்யபர், அத்ரி, வசிஷ்டர், விஸ்வாமித்ரர், கௌதமர், ஜமதக்னி மற்றும் பரத்வாஜர். அப்புறம் அந்த 4 குமாராஸ் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சனகர், சனாதனர், சனந்தனர், சனத்குமாரர். ஓகேவா? இவங்க 4 பேரும் பிரம்மருடைய குமாரர்கள். அவங்களதான் பிரம்மா படைச்சாங்க பிரஜாபதிகளை ஆக்கணுங்கிறதுக்காக. அவங்கதான் வந்து பிரஜைகளை உற்பத்தி பண்ணணுங்கிறதுக்காக. பட் அவங்க என்ன செய்யறாங்க? பகவத் சேவையில தன்னை ஈடுபடுத்திக்கணுங்கிற குழந்தைங்களாவே இருந்துடுறாங்க அவங்க. ஓகேவா? 7 மெத்தட்ஸ். எஸ் மாதாஜி.
एदां विभूतिं योगं च मम यो वेत्ति तत्त्वतः यो विकल्पेन योगेन युज्यते नात्र संशयः। हरे कृष्ण ஹரே माताजी। கிருஷ்ணா. எனது இத்தகு வைபவத்தையும் யோக சக்தியும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் களங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான், இதில் சந்தேகம் இல்லை. பகவான் இப்படிதான் அப்படிங்கிற அந்த விஷயம் யாருக்கு தெரியுதோ அவங்களுக்கு அவங்க என்ன செய்யறாங்க, அந்த கலப்படமற்ற பக்தி தொண்டுல அவங்க தன்னை ஈடுபடுத்திக்கிறாங்க. அன்னலாய்டு டிவோஷன் சர்வீஸ் நேற்று கிளாஸ்ல நம்ம பார்த்ததுதான். ஓகேவா? பகவானுடைய வைபவங்கள், அவங்களுடைய யோக சக்தி, அவங்களுடைய குவாலிட்டிஸ் எல்லாம் ஒருத்தவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்கதான் யாரு, பகவான் தான் ஆதி மூலம். அவங்கதான் வந்து எல்லாவற்றிற்கும் படைப்பாளர் அப்படிங்கிற விஷயம் நம்ம ஒரு சாப்டர்லயும் பார்த்துட்டே இருக்கோம். ஃபிஃப்த் சாப்டர்ல இருந்து ஈச் அண்ட் எவ்ரி சாப்டர்ல பகவான் தன்னை யாரு யாருன்னு அடையாளப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஓகேவா? சோ அது மூலமா நமக்கு ஒரு ஞானம்ங்கிறது, எத்தனையோ ஞானங்கள், ரகசியமான ஞானம், மிக மிக ரகசியம், சரியா, இத்தனை விதமான நாலேஜ் எல்லாம் பகவான் கொடுத்துட்டாங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா அந்த உயிர்வாழியானவன் என்ன செய்வான், இவ்வளவு ஞானத்தையும் பெற்ற பிறகு பக்தி தொண்டுல தன்னை ஈடுபடுத்திப்பான். ஓகேவா? 7 இது சொல் பாடியாச்சு மாதாஜி. 8 மாதாஜி. यस माताजी। अहं सर्वस्य प्रभवः मत्तः सर्वं प्रवर्तते इति मत्वा भजन्ते माम् उदाभावसमन्विताः। हरे कृष्ण ஹரே माताजी। கிருஷ்ணா. இதுல இருந்து சதுர்ஸ்லோகி ஸ்டார்ட் ஆகுது. 8, 9, 10 and 11. ஓகேவா? அது வரைக்கும் பகவான் பிறப்பற்றவர், அவங்க வந்து ஆதி அந்தம் இல்லாதவர் அப்படிங்கிற அந்த விஷயம் பகவானாலே சொல்லப்பட்டது முதல் 7 ஸ்லோகம் வரைக்கும். இப்ப 8ல இருந்து 11 வரைக்கும் பகவான் வந்து இன்னொரு திவ்யமான ஞானத்தை கொடுக்க போறாங்க. ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே. சரி, அவங்களால படைக்கப்பட்டதுதான் ஆன்மீக உலகங்கள்ல இருக்கக்கூடிய அனைத்து உயிர்வாழிகளும் சரி, எல்லா லோகங்களும் சரி. அங்க எண்ணற்ற வைகுண்டங்கள் இருக்குது. அப்புறம் நம்ம இந்த பிரம்ம ஜோதிருக்கு கீழே என்ன வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மகத்தத்துவமா விரிவடைகிறாங்க பகவான். அங்க வந்துட்டு நிறைய பிரபஞ்சங்கள், எண்ணற்ற பிரபஞ்சங்களை உருவாக்குறாங்க. எல்லா பிரபஞ்சங்களும் எதை சார்ந்தது அப்படின்னா பௌதிக இயற்கையை சார்ந்தது. சோ ஆன்மீக இயற்கை அப்புறம் பௌதிக இயற்கை ரெண்டுத்துலயும் எத்தனையோ பிரபஞ்சங்கள் உலகங்கள் இருக்குது. அப்ப இந்த ஜட உலகங்கள் மற்றும் ஆன்மீக உலகங்கள் எல்லாத்துக்கும் யார் மூலம் அப்படின்னா பகவான் தான் மூலம்ங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். எல்லாம் என்னிடமிருந்து தோன்றுகின்றன. எஸ், ஹி இஸ் அ கிரியேட்டர். இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடி நமக்கு இந்த விஷயம் தெரியும். அல்லது உபனிஷத் அந்த மாதிரி நம்ம வந்து வேத குறிப்புகள், வேதிக்க ரெஃபரன்சஸ் எல்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட் தான் எல்லாத்தையும் உண்டு பண்ணாங்க. அவங்களுக்கு அப்புறம் தான் என்ன வந்தாங்க, பிரம்மா, சிவான், சிவபெருமான், அப்புறம் வந்து மற்ற தேவர்கள்லாம் இருக்கலாம், இந்திரன், வருணன், அக்னி, வாயு பகவான், இவங்க எல்லாருமே, சூரிய கடவுள், சந்திரன், எல்லாருமே பகவானால அப்புறமேட்டு தோற்றுவிக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியும். உபனிஷத்துல இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்குது. வராக புராணத்துல முதல்ல நாராயணர் தான். வராக புராணத்துல சொல்லப்பட்டிருக்கிற ரெஃபரன்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நாராயணர். நாராயணர் கிட்ட இருந்து பிரம்மா வராங்க, பிரம்மா கிட்ட இருந்து சிவா வராங்க. ஓகேவா? அப்ப எல்லாருக்கும் மூலம் யாரு அப்படின்னா ஆன்மீக உலகத்தின் அதிபதியான, அதுதான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட்னு சொல்றோம்ல, அவங்கதான் ஆன்மீக உலகத்தின் அதிபதி. அவங்கதான் கிருஷ்ணர் தான் எல்லாத்துக்கும் மூலம் அப்படிங்கிற விஷயம் வந்து யாருக்கு தெரியுது, இந்த ஞானத்தை கற்றறிந்து அறிஞர்களுக்கு தெரிய வருது. அதனால மன்மனாபவ பக்தோ லாஸ்ட் சாப்டரோட ஃபைனல் ஸ்லோகா பார்த்தோம்ல, அதேதான். அப்ப இதயபூர்வமாக பகவான வழிபட ஆரம்பிக்கிறாங்க. 9 மெத்தட்ஸ். मच्चित्ता मत्कलप्राणाः बोधयन्त परस्परं कथयन्तश्च मां नित्यं दुष्यन्ति च रमन्ति च। हरे कृष्ण ஹரே माताजी। கிருஷ்ணா. எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கியுள்ளன. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். இது யாரை பத்தி, கம்ப்ளீட்டா டிவோட்டியை பத்தி சொல்லியிருக்கிறாங்க பகவான். ஓகேவா? எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள், அவங்க எப்பவுமே என்ன செய்யறாங்க, அவங்க தன்னோட மனசால அவங்க எப்பவுமே என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பகவானை தான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக, அவங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் எல்லாம் எப்படி இருக்குது, டிவோஷனல் சர்வீசஸா இருக்குது. அது பகவானுக்கு கம்ப்ளீட்டா அவங்க சரண்டர் பண்ணிடுறாங்க. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதெல்லாம் என்ன அர்த்தம், சத் சங்கம். அவங்க வந்து டிவோட்டிஸ் அசோசியேஷன், அதுக்குள்ளேயே அவங்க என்ன செஞ்சுக்கிறாங்க, பகவானை பத்தி பேசுறது, அவங்கள பத்தி தனக்கு தெரிஞ்ச விஷயங்களை அடுத்தவங்கள்ட்ட ஷேர் பண்றது, அவங்களுக்கு தெரிஞ்சது தான் கேட்டுக்கிறது, இந்த மாதிரி இருந்து அவங்க என்ன செய்யறாங்க, பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். இது மூலமா பகவானும் திருப்தி அடைகிறாங்க. நம்மள செல்ஃப் சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிறதோடு இல்லாம பகவானையும் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா சாட்டிஸ்ஃபை பண்றோம். எப்படி, பகவானை பத்தி நம்ம ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம்னு இந்த மாதிரி டிஃப்ரெண்டா நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்றது மூலமா பகவானை நினைச்சுக்கிட்டே இருக்கிறோம். சதா சர்வ காலமும் அவங்களுடைய நினைவுங்கிறது நம்மளோட மனசுல
ஊறி இருக்குது. மத் சித்தா மத்கத பிராணா, எப்பவுமே உங்களோட என்ன டிவோட்டிஸோட மனசுல யார் இருக்காங்க அப்படின்னா பகவான் இருக்கிறாங்க. எக்ஸாம்பிள் நம்மளோட பிரபுபாதா அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 70 இயர்ஸ்ல அவங்க வேற ஒரு கண்ட்ரி, வேற கல்ச்சர், ஹிப்பி கல்ச்சர் உள்ள ஒரு கண்ட்ரில போயிட்டு அவங்களால இந்த ஒரு விஷயத்த வளர்க்க முடிஞ்சது அப்படின்னா ஒய் காண்ட் வி அப்படிங்கிற கொஸ்டின் தான் இங்க வரும். ஓகேவா? 10.10 மெத்தட்ஸ். Yes, Mataji. तेषां सददयुक्तानां भजतां प्रीतिपूर्वकं ददामि बुद्धियोगं तं येन माम् उपयान्ति ते. हरे कृष्ण ஹரே माताजी. கிருஷ்ணா. இது மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நமக்கு எப்படி ஞானம் வரும் அப்படின்னா அதையும் பகவானே வழங்குறாங்க. எனது அன்பு தொண்டில் இடையராது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகிறேன். சதாமி புத்தி யோகம் தம், நானே அந்த ஞானத்தை வழங்குகிறேன். எப்படி பகவானை ரீச் அவுட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம். ஓகேவா? நம்ம இப்ப கிளாஸ்ல நல்லா படிக்கிற ஸ்டூடெண்டா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே மேம் என்ன செய்வாங்க, அந்த பையனை கூப்பிட்டு அவனுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா ஒர்க் நிறைய கொடுத்து கொடுத்து நீ இப்படி பண்ணு, நிறைய ஹிண்ட்ஸ் கொடுப்பாங்க, நிறைய டிப்ஸ் கொடுப்பாங்க, நிறைய டிப் அந்த டிப் எல்லாம் எதுக்காக அப்படின்னா அந்த பையனால அது எல்லாத்தையும் கேட்ச் பண்ணிக்க முடியும். அதை எக்ஸாம்ல அவனால அதுல எக்ஸிக்யூட் பண்ண முடியும். அவங்க சொன்னது எல்லாத்தையும் எக்ஸிக்யூட் பண்ணான் அப்படின்னா ஹையர் மார்க்ஸ் வாங்கலாம், குட் குட் மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணலாம். அப்படிங்கிறதுக்காக பகவான் என்ன செய்யறாங்க, நமக்கு அந்த ஞானம் வந்துருச்சா, பகவானு கிட்ட நம்ம ரீச் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துருச்சா, அதுக்காக நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், பக்தர்களா நம்மளை மாத்திக்கிறோமா, நம்மளோட சர்வீசஸ் எல்லாத்தையும், பௌதிக செயல்பாடுகள் எல்லாத்தையும் ஒரு புறம் தள்ளி வச்சுட்டு நம்ம என்ன செய்யறோம், டிவோஷன் சர்வீசஸ் பண்ண வைக்கிறோமா. நம்ம அதுக்காக என்ன செய்யல, எதையுமே நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை நிறுத்தவே இல்லை, எல்லா கடமைகளும் செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஆனா என்ன சொல்லியிருக்கிறாங்க, அந்த வழிமுறையில செய்யறோம், பற்று இல்லாம செய்யும். ஓகேவா? அப்புறம் விளைவுகள் மேல ஆசை வைக்காத, இந்த விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி நம்மளோட பௌதிக செயல்களை செய்யறதுதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டிவோஷனல் சர்வீஸ். அப்படி அதுதான் அன்பு தொண்டு. எனது அன்பு தொண்டில் இடையராது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகிறேன். பகவானை நம்ம எப்படி ரீச் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த ஒரு வழிமுறையும் அவங்களே சொல்லி கொடுப்பாங்க. 11 மத்தாஜி. तेषाम् एवानुकम्पार्थम् अहम् अज्ञानजं तमः नाशयाम्यात्मभावस्तः ஞானதீபேன பாஸ்வதா. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்களது இதயத்துணில் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் என்னும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கின்றேன். ஓகேவா? எல்லா உயிர் வாழியும் முதல்ல எப்படி இருப்பாங்க அப்படின்னா இக்னரண்ட் மோட்ல தான், அறியாமையில தான் இருக்கும். சத்துவ குணத்துல அவங்க நிலை பெறல அப்படின்னா அவங்களுடைய மனசானது எப்படி இருக்கும் அப்படின்னா இருட்டாதான் இருக்கும். ஓகேவா? எதை பத்தி ஒரு ஞானம்ங்கிறது இருக்காது அப்படின்னா பகவானை பத்தி நம்ம ஞானம்ங்கிறது இருக்காது. கேட்க கேட்க சத்சங்கத்துல தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அது மூலமா என்ன செய்யறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட மனசுல இருக்கிற அந்த இக்னோரண்ட் அப்படிங்கிற விஷயத்த நம்ம அகற்றிக்கிறோம். அந்த அறியாமை அப்படிங்கிற அந்த விஷயத்த நம்ம வெளியில தள்ள தள்ள நம்மளோட மனசுக்குள்ள என்ன வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானை பத்தின அந்த ஞானம்ங்கிறது வருது. இது எதனால வருது அப்படின்னா பகவானுடைய விசேஷ கருணை. அவங்க காஸ்ட்லெஸ் மெர்சி. பகவானோட குவாலிட்டி ஒண்ணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா காரணமற்ற கருணை நிரம்பியவர்கள். சரியா? யாரா இருந்தாலும் என்ன செய்வாங்க அப்படின்னா அவங்களை பெனிடெக்ஷன்ஸ் கொடுப்பாங்க. ஓகேவா? பகவான் கிட்ட சரண்டர் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட டிகிரி ஆஃப் சரண்டருக்கு தகுந்த மாதிரி பகவானோட அந்த ரெசிப்ரோகேஷன் அப்படிங்கிறதும் இருக்கும். ஓகேவா? அவர்களது இதயத்தினுள் வசிக்கும் நான் என்ன அர்த்தம், பகவான் எல்லாருடைய உயிர் வாழியோட மனசுக்குள்ளேயும் இருக்கிறாங்க பரமாத்மா ஸ்வரூபத்துல. சோ அவங்களே உள்ளர இருந்துகிட்டு அந்த அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் என்னும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கின்றேன். அதாவது டிவோஷன் சர்வீஸ் பண்றது அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன வேணும் அப்படின்னா பக்தி. பக்தி பண்ணணும் அப்படிங்கிறது முதல்ல ஒரு ஆர்வமா தோன்றும். ஓகேவா? நம்பிக்கைன்னு பார்க்கப்பட்ட ஆர்வத்துல நம்ம பக்தி பண்ணணும் ஆரம்பிப்போம். பட் கொஞ்ச நாள் ஆக ஆக அந்த ஆர்வம்ங்கிறது குறையறதுக்கு ஆரம்பிச்சிடும். அது குறைய விடாம நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அதுக்கு மேல மேல என்ன பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு ஒரு விதை ஒண்ணு போடுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த விதை முளைச்சு அது சின்ன செடியாகி 2 இலை விடும், அப்புறம் 4 இலை விடும், அப்புறம் செடியாகும், அப்புறம் கொடியாகும், பெருசா மரமா விருட்சமா போய் அது காய் காய்ச்சி அந்த அளவுக்கு அந்த ஒரு எஃபெக்டை கொடுக்கும் இல்ல. அப்ப நம்ம என்ன பண்ணுனா மரம் அவ்வளவு பெருசுக்கு ஆகும் அப்படின்னா அதுக்கு கம்ப்ளீட் நரிஷ்மெண்ட் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி பக்திங்கிற விதையை நம்ம மனசுல போட்டு நம்ம பாட்டுக்கு சும்மா உட்காந்துடக்கூடாது. என்ன செய்யணும், அதுக்கு டெய்லி தண்ணி ஊற்றணும். எப்படி நம்ம செடிக்கு ஒரு சீடை வளர வைக்கிறதுக்கு நம்ம தண்ணி ஊத்துறோமோ அதே மாதிரி அந்த பக்தி அப்படிங்கிற அந்த விதையை போட்டுட்டு நம்ம எந்த தண்ணியை ஊற்றணும் அப்படின்னா டிவோஷனல் சர்வீஸ் அப்படிங்கிறது மூலமா we have to water that seed. டிவோஷனல் சர்வீஸ் என்ன விதமான டிவோஷனல் சர்வீஸ்
நம்ம பண்ணலாம் அப்படின்னா அதுதான் வந்து நாம ஜபம். ஓகேவா? அது என்ன பண்ணும் அப்படின்னா அந்த விதையை வந்து முளைக்க வச்சு அது சிறு செடியாகி கொடியாகி அந்த கொடி எங்க வரைக்கும் போகும் அப்படின்னா உள்ளுக்குள்ள இருக்க பரமாத்மாவை திருப்திப்படுத்துறதோட இல்லாம அது இந்த இந்த ஜட உலகத்தை விட்டு வெளியில போய் பிரம்ம ஜோதிரையும் கிழிச்சுக்கிட்டு கடந்து போய் ஆன்மீக உலகத்துல இருக்கக்கூடிய உயர்ந்த வைகுண்டமான கோலோக பிருந்தாவனத்துக்குள்ள இருக்கிற பகவானுடைய திருவடியை போய் சேரும் அந்த பக்திங்கிற கொடி. போட்டது ஒரு சின்ன விதைதான். பட் நம்ம என்ன செய்யறோம்? டிவோஷனல் சர்வீஸ் அப்படிங்கிற தண்ணி அதுக்கு ரெகுலரா ஊத்திக்கிட்டே இருக்கிறோம். வாட்டரிங் த பிளான்ஸ், ஃபீடிங் த ஸ்டொமக், அதுதான் அனாலஜி. ஓகேவா? சோ நம்ம வந்து அதை நம்ம உடலுக்கு ஆற்றல் கிடைக்கணும்னா வயிற்றுக்கு உணவுங்கிறது கொடுக்கணும். அதே மாதிரி நம்ம போட்ட சீடு முளைக்கணும் அப்படின்னா தண்ணிங்கிறது கொடுக்கணும். அதுக்கு அதே மாதிரி நம்மளோட பக்திங்கிற விதை முளைக்கணும், முளைச்சு நல்லா அது செடியாகி செழித்து வளரும் அப்படின்னா அதுக்கு டிவோஷனல் சர்வீஸ் அப்படிங்கிற விஷயங்களை நம்ம பண்ணி ஆகணும். இதை யார் கொடுப்பா அப்படின்னா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய, ஏன்னா பரமாத்மாவை என்ன சொல்லியிருக்கிறோம்? சாட்சி பறவைன்னு சொல்லியிருக்கிறோம். ஜீவாத்மா எப்ப ஒரு செகண்ட் பரமாத்மா பக்கம் திரும்பி பார்த்தோம்னாலும் அதுக்கு மேல என்ன செய்யறாங்க? அவங்க டேக் கேர் பண்ணிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்ப என்ன ஆகுது? அறியாமையில இருக்கக்கூடிய நம்மளோட மனசுங்கிறது அந்த இருளுங்கிறத சுத்தமா அவங்க போக்கிடுறாங்க. சுடர்விடும் தீபம். எது சுடர்விடும் தீபம் அப்படின்னா ஞானம், பகவானை பத்தின அறிவுங்கிறது கிடைச்சது அப்படின்னா நம்மளோட மனசுங்கிறது அந்த இருட்டுல இருந்து கம்ப்ளீட்டா வெளியில வந்துருது. சோ பக்தி தொண்டு செய்ய ஆரம்பிக்கிறோம், பகவானை அடையறதுக்கான முயற்சியில இருக்கிறோம். 12 and 13 மாதாஜி. अर्जुन उवाच परं ब्रह्म परं धाम पवित्रं परमं भवान् पुरुषं शाश्वतं दिव्यम् आदिदेवमजं विभुम् आहुस्त्वां ऋषयः सर्वे देवर्षिर्नारदस्तदा असितो देवलो व्यासः स्वयं चैव प्रविशिमे. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. 11ஓட வந்து சதுர்ஸ்லோகி முடிஞ்சிருச்சு. அர்ஜுனன் வந்து இப்ப என்ன செய்யறாங்க அப்படின்னா அதை ஒத்துக்கிறாங்க. ஓகேவா? பகவானை சொன்னது எல்லாத்தையுமே வந்து அங்க ஸ்வயம் அவங்க எல்லாத்தையுமே அவங்களால ரியலைஸ் பண்ண முடிஞ்சது அப்படிங்கறனால அவங்க ஒத்துக்கிறாங்க. இந்த ஸ்லோகாஸும் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ். இதுல அர்ஜுனன் கூறினான், நீரே பரபிரம்மம், உன்னத இருப்பிடம், மிகவும் தூய்மையானவர், பரம சத்தியம், நீரே நித்தியமானவர். ஹீஸ் எட்டர்னல். ஓகேவா? அவங்க திவ்யமானவங்க, பவித்ரம். அப்புறம் ஆதி தேவர், பரமம்னா ஆதி தேவர், பிறப்பற்றவர், மிக பெரியவர், உண்மை பற்றிய இந்த உண்மையை இப்ப பகவான் சொன்ன இந்த சத்துஸ்லோகி மூலமா அர்ஜுனனுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிய வருது. அதுக்கப்புறம் சொல்றாங்க, உண்மை பற்றிய இந்த உண்மையினை நாரதர், அசிதர், தேவலர், வியாசர் போன்ற மிகச்சிறந்த ரிஷிகளும் உறுதி செய்துள்ளனர். அவங்க எல்லாமும் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இப்பொழுது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளீர். ஸ்வயம் பகவான் வாயிலேருந்தே என்ன வந்திருக்கு அப்படின்னா பகவானுடைய விஷயங்கள் என்னென்ன, அவங்களுடைய ஆற்றல்கள் என்னென்ன அப்படிங்கிற விஷயத்த அர்ஜுனன் சொல்ல கேட்டிருக்காங்க. 14-15 ரெண்டு மட்டும். सर्वम् एतत्रुदं मन्ये यन्मां वदसि केशव न हि ते भगवन् व्यक्तिं विदुर्देवा न दानवाः स्वयम् एवात्मनात्मानं वेत्थ त्वं पुरुषोत्तम भूतभावन भूतेश देवदेव जगत्पते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா, தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கின்றேன். பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்தித்துவத்தை அறிய முடியாது. பகவான் சொல்ல எல்லாத்தையும் அர்ஜுனன் வந்து கம்ப்ளீட்டா ஏத்துக்கிறாங்க. இது வந்து தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் தெரிய வரத்துக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கறதையும் அவங்க ஏத்துக்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் ஆதி பகவான் அப்படிங்கிற விஷயம் அர்ஜுனனுக்கு தெள்ள தெளிவா புரிஞ்சிருது. உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனை, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உண்மை அறிவீர். இதெல்லாம் அர்ஜுனாஸ் பிரார்த்தனைகள்னு வச்சுக்கலாம். இந்த ஸ்லோகம் எல்லாம் என்ன அப்படின்னா அர்ஜுனனின் பிரார்த்தனை. பாகவதத்துல பாத்தீங்கன்னா குந்தி பிரார்த்தனைகள், அக்ரூர பிரார்த்தனைகள்னு பிரார்த்தனைகள், பிரகலாதன் பிரார்த்தனைகள், அத்தனை ஸ்லோகாஸ் போகும். அதே மாதிரி பகவத்கீதையில அர்ஜுனனுடைய பிரார்த்தனைகள். இதெல்லாம் பகவானை பத்தி தெரிஞ்சோன அவங்க வந்து அவங்கதான் சுப்ரீம் பர்சனாலிட்டின்னு அவங்க ஒத்துக்கிறாங்க. அக்செப்ட்ஸ் ஃபுல்லா கம்ப்ளீட்டா ஒத்துக்கிறாங்க. அறியாம இருக்கிறதுனால உயிர் வாழ்க்கைக்கு வந்து பகவானை பத்தின அந்த உண்மை தெரியல அப்படிங்கிற விஷயம் புரியுது. பகவான் தான் பூரணமானவங்க, அவங்க இண்டிபெண்ட், நம்ம எல்லாரும் என்ன அப்படின்னா அவங்களோட இருந்து வந்த அம்சங்கள் அப்படிங்கிற விஷயம் தெரியுது. அது வரைக்கும் அவனுக்கு ஏதாவது அரக்க சந்தேகங்கள் இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா பகவான்கிட்ட இருந்து கம்ப்ளீட் கிளாரிபிகேஷன் அவனுக்கு கிடைச்சிருச்சு. சோ என்ன வந்துருச்சு? இப்ப செல்ஃப் ரியலைசேஷன் வந்துருச்சு. அவனுக்கு தன்னை உணர்ந்த ஆத்மாவா ஆயிட்டான். புத்தி யோகம் கொடுத்துட்டாங்க, ஞான யோகம் கொடுத்துட்டாங்க. சோ அர்ஜுனனுக்கு இப்ப எல்லா விதமான விஷயங்களும், பகவானை பத்தின எல்லா விஷயமும் தெரிஞ்சதுனால
இப்ப என்ன செய்றாங்க, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உண்மை அறிவீர். பகவான் சொல்லை மட்டும்தான் நமக்கு பகவானுடைய சக்திகள் தெரியும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்கள நம்ம எத்தனை வார்த்தைகள் போட்டு குளோரிஃபை பண்ணாலும் கூட அது எல்லாத்துக்கு சமமா ஆகாது. ஓகேவா? ஏன் அப்படின்னா கிருஷ்ணர் வந்து யோக மாயையால மறைக்கப்பட்டிருக்கிறாங்க. யாருக்கு தெரியும்? பகவானை பத்தின அந்த உண்மை தெரிஞ்சவங்க டிவோட்டிஸ் இருக்காங்கல்ல, பக்தர்கள், அவங்களுக்கு மட்டும்தான் இவங்க திவ்யமானவங்க, இவங்க யோக சக்தியால யோக மாயையால இவங்க மறைக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரியும். சாதாரண மக்களுக்கு தெரியுமா? அபக்தர்களுக்கோ அல்லது அந்த இந்த கொள்கைகளுக்கு அப்பாற்பட்டு இருக்காங்கல்ல, நாத்திகவாதிகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கோ பகவான் யாரை காட்டுறாங்க அப்படின்னா தன்னை அவங்க வெளிக்காமிச்சுக்கிறதே கிடையாது. அவன் சாதாரண ஒரு மனுஷன், சாதாரண ஜட ரீதியிலே தான் அவன் சிந்திப்பான். ஓகேவா? நம்ம எல்லாம் ஏன் அப்படின்னா நம்ம மக்கள் எல்லாருமே எப்படி உயிர்வாழிகள் எல்லாருமே என்ன அப்படின்னா இந்த மெட்டீரியல் நேச்சர் இதால கட்டுண்டு இருக்கிறோம். அதனால நம்மளோட சிந்திக்கும் திறன் அப்படிங்கிறது வந்து அர்ஜுனன் அளவுக்கு ரீச் ஆகாது. ஓகேவா? சோ சிந்திக்கும் திறன் கம்மியா இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ண மாட்டோம் அப்படின்னா இந்த அளவுக்கு அவங்களுடைய திவ்யமான அந்த ஒரு சக்திகளை நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. பட் நம்ம we can also do அப்படிங்க எப்ப அப்படின்னா நம்மளும் இந்த பக்தி பாதையில முன்னேற முன்னேற அர்ஜுனன் எந்த மாதிரியான செல்ஃப் ரியலைசேஷன் அவங்களுக்கு கிடைச்சதோ அதே ரியலைசேஷன் பக்தர்களாகி நமக்கும் கிடைக்கும். 16 மெத்தட்ஸ். Yes, Mataji. वक्तुम् अर्हस्य शेषेण दिव्या ह्यात्मविभूतयः याभिर्विभूतिभिर्लोकान् इमां स्वं व्याप्य तिष्ठसि. हरे कृष्ण ஹரே Mataji. கிருஷ்ணா. எந்த வைபவங்களால் இந்த உலகம் முழுவதும் தாங்கள் வியாபித்து இருக்கின்றீர்களோ தங்களுடைய அந்த திவ்யமான வைபவங்களை தயவு செய்து எனக்கு விவரமாக கூறுங்கள். ஓகேவா? அர்ஜுனனுக்கு இப்ப பகவான் வந்து இனிமேல் எதையும் அவங்க சொல்லணும்னு அவசியம் கிடையாது. பகவானை பத்தி கம்ப்ளீட் நாலேஜ் அவனுக்கு கிடைச்சிருச்சு. அவன் வந்து தன்னை உணர்ந்த ஆத்மாவா ஆயிட்டான். ஆனாலும் கூட இந்த மாதிரி அர்ஜுனன் கேட்கறதுக்கு யாருக்கு? இப்ப போன ஸ்லோகாஸ்ல நான் கொடுத்த அந்த விளக்கம் தான் இந்த இடத்துல வருது. இந்த பௌதிக இயற்கையில மாட்டின்னு முழிக்கிற நம்மள மாதிரி அத்தனை ஜீவாத்மாக்கள் எல்லாருக்கும் என்ன தெரியாது, நம்மளுடைய சிந்தனா சக்திங்கிறது அந்த அளவுக்கு கிடையாது. எல்லாமே ஒரு கண்ட்ரோல்குள்ளே ஒரு லிமிட்டுக்குள்ளேயே தான் இருக்கும். சோ பகவானை நம்ம எல்லா இடத்துலயும் உணர முடியாது. சரியா? உணர்றதுக்காக அவங்க தன்னை எப்படி வியாபிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த நமக்கு கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன செய்ய ஆரம்பிப்போம்? அதுல இருந்து ஒப்பீடு பண்ண ஆரம்பிக்கலாம். சரியா? அதுக்காக அர்ஜுனன் கேக்குறதுதான், உங்களுடைய வைபவங்கள்ல நீங்க எப்படியெல்லாம் உங்களை நீங்க வியக்தித்துவம் பண்ணிட்டு இருக்கீங்களோ அது எல்லாத்தையும் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க. தனக்காக கேட்கல, ஜட ரீதியில சிந்திக்கக்கூடிய சாதாரண உயிர்வாழிகள் எப்படி பகவானை அடையாளம் கண்டு கொள்ளலாம், இங்க இருக்கக்கூடிய எல்லா விஷயங்கள்லயும் அவங்களோட பெர்சானிபிகேஷன் அப்படிங்கிறது எது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குங்கிறதுக்காக அர்ஜுனன் கேக்குறாங்க. இனிமேல் பகவான் என்ன சொல்லுவாங்க? தன்னுடைய வைபவங்களை இந்த இடத்துல விளக்கமா கொடுக்க ஆரம்பிப்பாங்க. 17, 18 மெத்தட்ஸ். कथं विद्यामहं योहिंस् त्वां सदा परिचिन्तयन् केषु केषु स्वभावेषु चिन्त्योऽसि भगवन्मया विस्त्रेणात्मनो योगं विभूतिं स जनार्दन भूय कथय तृप्तिर्हि शृण्वदो नास्ति मे मृतम्. हरे कृष्ण ஹரே माताजी. கிருஷ்ணா. உன்னத யோகியாகிய கிருஷ்ணரே, நான் உம்மை இடையராது நினைப்பதும் அறிவதும் எங்கனாம். ஓகேவா? மறக்க மாட்டோம். அர்ஜுனன் மறப்பாங்களா? கிரேட் டிவோட்டி அவங்க மறக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இடையராது நினைக்கிறதுக்கும் உன்னை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கும் என்ன மாதிரியான வழிமுறைகள் இருக்குது? பகவானே, வேறு எந்தெந்த உருவங்களில் உண்மை நினைவில் கொள்ள முடியும்? ஜனார்தனா, உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறவும். உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. ஏனெனில் உம்மை பற்றி அதிகமாக கேட்கும் போது உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகிறேன். பகவான் சொல்ல சொல்ல அவனுக்கு கேட்கறது எப்படி இருக்கு அப்படின்னா தேன் வந்து பாயிற மாதிரி இருக்குது. அவ்வளவு அமிர்தம் போல சுவைமிக்க வார்த்தைகளை பகவான் சொல்றது அவனுக்கு வந்து அவ்வளவு இனிக்கிறது. அதனால என்ன கேட்கறாங்க அப்படின்னா மேல மேல உங்களுடைய வைபவங்களை நீங்க சொல்லுங்க, நான் கேட்கறேன் அப்படின்னு அர்ஜுனன் என்ன சொல்றாங்க அப்படின்னு பகவானை சொல்றதுக்கு தூண்டுறாங்க. ஏன் அர்ஜுனனை வந்து ஒரு பெரிய டிவோட்டி அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா அர்ஜுனனுக்கும் பகவானுக்குமான அவ்வளவு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது வந்து இவ்வளவு க்ளோஸ். ஓகேவா? சக்கியம் அந்த உறவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப் தான். ஆனா அதே மாரி அர்ஜுனன் என்ன செஞ்சாங்க? தூய பக்தியை செலுத்தினாங்க பகவான் மேல. ஒரு டைம் என்னாச்சு, அர்ஜுனன் வந்து துவாரகைக்கு பகவானை பார்க்கறதுக்காக போறாங்க. ருக்மிணி சமேதரா பகவான் இருக்கிறாங்க. அர்ஜுனனை பார்த்த உடனே ருக்மிணியை விட்டுட்டு இவங்க என்ன செய்யறாங்க? வந்து அர்ஜுனோட டே உட்காந்துட்டு அன்னைக்கு ஃபுல் டே கதை, டே கதை நைட்டு கதை ஃபுல்லா கம்ப்ளீட்டா பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த ருக்மிணிக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி கோவம் வந்துருச்சு. ஏன்னா டே ஃபுல்லா பேசுறாங்க, இப்பயும் கூட அர்ஜுனனை விட்டுட்டு அந்த ரூம் விட்டுட்டு வெளில வரமாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கிருஷ்ணா எட்டி பாக்குறாங்க. ரூமுக்குள்ள அவங்க 2 பேரும் கதை பேசுறது முடியல, அது ஓயாது போல இருக்குன்ட்டு அவங்க என்ன பண்ணிடுறாங்க? தன்னுடைய ரூமுக்கு வந்துருக்காங்க. மறுநாள் காலையில் திருப்பி
கொஞ்ச நேரம் மறுபடியும் கொஞ்ச நேரம் ஆகுது. சரி இப்பயாவது ரெண்டு பேரும் பேசி முடிச்சுட்டாங்களா அப்படின்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு போனா ரெண்டு பேரும் பேசிட்டு தூங்கியிருப்பாங்க. ஓகேவா? தூங்கும் போது எப்படி தூங்கியிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானுடைய தலைமாட்டுல அர்ஜுனனோட கால் பக்கம் இருக்கிற மாதிரி படுத்து தூங்குவாங்க. இப்படி இப்படி தூங்குவாங்க. ஓகேவா? ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தலை வச்சு படுக்காம இப்படி படுத்து தூங்கியிருப்பாங்க. இது பார்த்த உடனே பயங்கர டென்ஷன் ஆயிடுவாங்க ருக்மணி. அது எப்படி பகவானுடைய தலைப்பக்கம் அர்ஜுனுடைய கால் பக்கம் வரா மாதிரி வச்சுட்டு தூங்கியிருக்காங்களே, இது நாளைக்கு காலையில எப்படியும் கிருஷ்ணர் கிட்ட கேட்டணும். மறுநாள் கிருஷ்ணரை கூப்பிட்டு கேக்குறாங்க, இப்போ பேசுனீங்க ஓகே, இன்னைக்கு ஃப்ரெண்டு வந்ததுல இருந்து அவங்களோடய நீங்க வந்து டைம் பாஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் சரி. பட் தூங்கும் போது அவருடைய கால் வந்து உங்களுடைய தலைப்பக்கம் இருந்தது, அது கூட இல்லாம அந்த கவனம் கூடாம இல்லாம நீங்க இன்னும் ஃப்ரெண்டுங்கிறீங்க, பெரிய டிவோட்டி அப்படின்னு சொல்லிக்கிறீங்க, பக்தன் அப்படிங்கிற மாதிரி அர்ஜுனனும் உங்களுக்கு வணக்கம் பிரார்த்தனைகள்லாம் தெரிவிக்கிறாங்க. பட் இந்த ஒரு சின்ன மேனர்ஸ் கூட ஃபாலோ பண்ணல அப்படின்னு சொன்னோன்னே உடனே பகவான் சொல்றாங்க, இல்ல நீ இன்னைக்கு நைட் நான் வந்து அர்ஜுனன் கூட தூங்கல, நீ இன்னைக்கு நைட் அர்ஜுனன் தூங்கும் போது நீ அவனோட ரூம்ல போய் பாரு அப்படின்னு சொல்லி கிருஷ்ண பகவான் சொல்றாங்க. ருக்மிணிக்கு என்னமோ போல இருக்கு, இன்னொரு ஆடவர் அவரோட ரூம்ல நம்ம போய் இப்படி பாக்குறதுன்னு. இருந்தாலும் பகவான் தானே சொல்றாங்க, தன்னுடைய கணவர் சொல்றதுனால நம்மளும் போய் பார்க்கலாம்னு அன்னைக்கு நைட் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு ராத்திரி வந்து ஆகும்னு காத்திருந்து ராத்திரி போறாங்க. ரூம்ல அர்ஜுனன் தூங்குறாங்க. தூங்குறதை எட்டி பாக்குறாங்க. கீழ இருந்து பார்க்கும்போதுன்னு தெரியல, அர்ஜுனன் தூங்கிட்டு இருக்க தெரியுது. இன்னும் கொஞ்சம் கிட்ட போய் பார்த்தாங்க, சவுண்டு கேட்டுட்டு இருக்குது. என்ன சவுண்டு, வேற யாரும் இல்லையே, கிருஷ்ணர் நம்மள்ட்ட சொல்லாம இங்க வந்துட்டாரோ, ரெண்டு பேரும் சேர்ந்து பேசுறாங்களோ அப்படின்னு போய் பார்த்தா பெட்ல யாரும் இல்லை, அர்ஜுனன் மட்டும் தான் படுத்து தூங்கிட்டு இருக்கான். ஆனா அர்ஜுனன் கிட்ட இருந்து அது ஒரு சவுண்ட் வந்துட்டே இருக்குது. கிட்டக்க போய் காது வச்சு கேட்கும்போது கிருஷ்ணா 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 கிருஷ்ணான்னு அவனுடைய வாசல்ல அங்கங்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்குது. அவனுடைய உடல் அங்கங்கள் எல்லாமே கிருஷ்ணநாமத்தை தொடர்ந்து உச்சரிச்சுக்கிட்டே இருக்குது. பார்த்தோன்னே இவங்களுக்கு மெய் சிலிர்த்து போயிடுது. வந்துடுறாங்க. வந்துட்டு கிருஷ்ணன் கிட்ட கேக்குறாங்க, இது என்ன அதிசயம் இப்படி இருக்கு அப்படின்னோட, நீ சொன்னில்ல தலைமாடு கால் மாடு வித்தியாசம் எல்லாம் யாருக்கு கிடையாது, அர்ஜுனன் மாதிரியான மிகப்பெரிய டிவோட்டிக்கு கிடையாது. அவனுக்கு தலைப்பாகமும் ஒண்ணுதான், கால் பாகமும் ஒண்ணுதான். எந்த பாகத்தை அவனுடைய உடல்ல நீ எடுத்தினாலும் அது சொல்லக்கூடியது யாருடைய நாமம் அப்படின்னா என்னுடைய நாமத்தை தான் சொல்லும். ஓகேவா? அதனால அது மரியாதை குறைச்சு அப்படின்னு நான் நினைச்சதுங்கிறது கிடையாது. அது என்ன அப்படின்னா அவங்களுடைய உடல் முழுக்கும் யாரை நினைச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னா மனசு நினைக்குதுன்னு தானே சொல்லுவோம். பட் உடல் பாகம் முழுக்க நினைக்கிறது யாரு அப்படின்னா அர்ஜுனனுக்கு கிருஷ்ணரை தவிர வேற யாரும் நினைவுல இருக்கிறது இல்ல. அப்படிப்பட்ட அர்ஜுனன் கேக்குறாங்க, நான் வந்து உன்னை இன்னும் கொஞ்சம் அதிகமா உன்னை நினைவுல வச்சுக்கணும், உன்னை நினைச்சு பார்க்கணும்னா நீ எந்தெந்த ரூபத்துல எல்லாம் இருக்க சொல்லு அப்படின்னு சொல்லி. ஓகேவா? இப்ப பகவான் வந்து இந்த ஸ்லோகம் 19 இருந்து தன்னுடைய ஐஸ்வர்யங்களை விவரிக்க போறாங்க. 19 மெத்தட்ஸ். Yes, Mataji. श्रीभगवानुवाच हन्त ते कथयिष्यामि दिव्या ह्यात्मविभूतयः प्राधान्यद कुरु श्रेष्ठ नास्त्यन्तो विस्तरस्य मे. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அப்படியே ஆகட்டும். நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகின்றேன். ஆனால் நான் முக்கியமானவற்றை மட்டுமே கூறப் போகின்றேன். ஏனெனில் அர்ஜுனா, எனது வைபவங்கள் எல்லையற்றவை, லிமிட்லெஸ். அதுக்கு வந்து இன்ஃபினிட், அது பாட்டு போயிட்டே இருக்கும். அதனால முக்கியமான சிலதை மட்டும். நமக்கு வந்து என்ன, குறைந்த புலன்கள் இருக்கு, ஞாபக சக்தி ரொம்ப கம்மி. அதனாலதான் எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு படிச்சுட்டு இருக்கிறோம். ஓகேவா? சோ அந்த காலத்துல சத்தியயுகம் திரேதா யுகத்துல எல்லாம் என்ன, வாய் வழியா தான் வேதங்கள் சொல்லப்பட்டது. துவாபர யுகத்தோட முடிவுல வியாசர் என்ன பண்ணிட்டாங்க, இனிமேல் என்ன பிறக்க தோன்றக்கூடிய உயிர்வாழிகள் அத்தனை பேருக்கும் என்ன இல்ல, குறையுடைய புலன்களோட தான் அவங்க தோன்ற போறாங்க. சோ அவங்க எல்லாருக்கும் காதால கேட்டு அதான் மனனம் பண்றது அப்படிங்கிற அந்த ஒரு வாய்ப்பு இருக்காதுங்கிறதுனாலதான் என்ன செய்யறாங்க அப்படின்னா வேதங்களை பிரிச்சு 4 வேதங்களை அவங்க எழுதிட்டாங்க. அதுக்கு மேலே இருந்தா நம்ம என்ன பண்ண ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு எழுதி வச்சுட்டு படிச்சு அதை ஞாபகப்படுத்திக்கிறோம். ஓகேவா? சோ அவ்வளவுத்தையும் நீ தெரிஞ்சுக்கிட்டு நீ ஒண்ணும் அது அது ஒண்ணும் பண்ண போறது இல்ல. பகவானுக்கு நம்ம என்ன பண்ணா போதும், பகவானை பத்தின எல்லா குவாலிட்டியும் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம அவங்கள்ட்ட தூய பக்தி செலுத்தணும்னாலே போதும், அவங்களை நம்மள இருந்து ஏத்துக்க போறாங்க. ஓகேவா? அர்ஜுனன் கேட்கறதுக்காக பகவான் சில முக்கியமானதை மட்டும் சொல்ல போறாங்க. 20 methods. Yes, Mataji. अहम् आत्मा गुडाकेश सर्वभूताश्रयस्थितः अहम् आदिश्च मध्यं च भूतानामन्त एव च. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. அகம் ஆத்மா ஃபர்ஸ்ட் எடுக்கிறாங்க பாருங்க. நான் தான் எல்லா உயிர்களின் இதயங்களிலும் விட்டிருக்கும் பரமாத்மா. ஓகேவா? குடாகேஷ அப்படின்னா அர்ஜுனனை கால் பண்றாங்க. அந்த மாதிரி அவன் வந்து தூக்கத்தை வெல்பவன். சரியா? அதனால குடாகேஷன் அப்படிங்கிற பேரு அர்ஜுனனுக்கு. எல்லா உயிர்களின் ஆரம்பமும் நடுவும் இறுதியும் நானே. எல்லா உயிர்வாழிகளும் தோன்றதுக்கு காரணம் பகவான் தான். திருப்பி பகவானுடைய திருவடி பாதத்துல போய் சேர்ற வரைக்கும் அது எடுக்கக்கூடிய ஒரு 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 உடலும் யாரால கொடுக்கப்பட்டது அப்படின்னா பகவானாலேயே.
அப்புறம் அதுக்கப்புறம் இதுமாதிரி ஸ்லோகாஸ் வராது உங்களுக்கு, அதுக்கான விளக்கங்கள் மட்டும் கொடுக்குறோம். ஆதித்யர்களில் நான் விஷ்ணு. ஓகே. அப்புறம் ஜோதிகளில் பிரகாசிக்கும் சூரியன். மருத்துகளில் நான் மரிசி. மருத்து அப்படின்னா வந்து காற்று. ஓகே. ஆகாயத்துல வந்து 50 விதமான காற்று இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுல வந்து மரிசி அப்படிங்கிறது தான் வந்து ஹெட். அந்த மரிசி அப்படிங்கிற அந்த ஸ்வரூபத்துக்குள்ள யாருடைய வைபவம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் தான். நட்சத்திரங்களில் நான் நிலவு, மூன். பகவான் வந்து மூன், அதை ரெப்ரசன்ட் பண்றது. எல்லா ருத்ரர்களிலும் நான் சிவபெருமான். ஓகேவா. ருத்ராஸ் மொத்தம் எத்தனை பேர் அப்படின்னா மொத்தம் 11 ருத்ரர்கள் உண்டு. ஓகேவா. அப்புறம் வசுக்கள் அப்படின்னா அஷ்ட வசுக்கள்னு சொல்லுவாங்க. ஆதித்யர்கள் அப்படின்னா மொத்தம் 12 ஆதித்யர்கள் சொல்லுவாங்க. சோ 12 ஆதித்யர்கள் அவங்க சூரியன். அப்புறம் 11 ருத்ரர்கள் அவங்க தான் சிவபெருமான். ஓகேவா. அதுல யக்ஷ ராட்சசர்களில் நான் செல்வத்தின் நிறைவன் குபேரன். யக்ஷரோட ராஜா யாரு அப்படின்னா குபேரன். அப்ப குபேரன் யாரு அப்படின்னா பகவானோட ரெப்ரசன்டேட்டிவ். அதாவது பகவான் வந்து தன்னை குபேரன் சுரூபமா அவங்க தன்னை என்ன பண்ணிருக்காங்க, மேனிஃபெஸ்ட் பண்ணிருக்காங்க. வசுக்களில் அஷ்ட வசுக்களில் யாரு அப்படின்னா அவங்க அக்னி பகவான். மலைகளில் நான் மேருமலை. அர்ஜுனா, புரோகிதர்களில் தலைவரான பிரகஸ்பதியாக என்னை அறிந்து கொள். எல்லா ஞானத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற பிரகஸ்பதி யாரு, புரோகிதர் யாரு அப்படின்னா நானே, அது பிரகஸ்பதி. சேனாதிபதிகளில், ஓகேவா, அங்க சேனை இருக்கும்ல, அது எல்லாத்துக்கும் தலைமை பதவி வைக்கிறது யாரு அப்படின்னா கார்த்திகேயன். கார்த்திகேயனோட ரூபம் யாரு அப்படின்னா பகவான் தான். நீர்த்தேக்கங்களில் நான் சமுத்திரம். மகா ரிஷிகளில் நான் பிருகு. பிருகு முனிவரா பகவான் இருக்கிறாங்க. சப்தங்களில் நான் திவ்யமான ஓம்காரம். யாகங்களில் திருநாம ஜபம். ஓகேவா. யாகத்துல அவங்க என்ன யாகமா இருக்கிறாங்க அப்படின்னா நாம ஜபம். ஓகேவா. அசையாதவனற்றில் நான் இமயமலை. எல்லா மரங்களில் நான் ஆலமரம். ஆலமரமா பகவான் இருக்கிறாங்க. தேவ ரிஷிகளில் நான் நாரதர். கந்தர்வர்களில் நான் கரதன். ஓகேவா. கந்தர்வர்கள்லாம் என்ன அப்படின்னா பாடக்கூடியவங்க. ஓகேவா. பாடுறது ஆடல் இதெல்லாம் பண்ணக்கூடியவங்க. மியூசிக்கல் விஷயமா பண்றவங்க எல்லாமே கந்தர்வர்கள் சொல்லுவாங்க. அதுல சித்திரரதன். சித்தர்களில் நான் கபில முனி. சாங்கியா பிலாசபி கொடுத்தாங்கல்ல, சாங்கிய யோக தத்துவம், அதை கொடுத்த சித்தர் அவங்க கபிலமுனி. கபிலமுனி யாரோட இன்கார்னேஷன் அப்படின்னா பகவானோடது. ஆயுதங்களில் நான் வஜ்ராயுதம். இந்திரனோட கையில இருக்கும்ல வஜ்ராயுதம், அந்த வலிமை மிக்க ஆயுதம் யாரு அப்படின்னா பகவானோட பெர்சானிபிகேஷன். பசுக்களில் நான் சுரபி பசு. இனவிருத்தியாளர்களில் நான் காமதேவனான மன்மதன். சர்ப்பங்களில் நான் வாசுகி. நாகங்களில் நான் அனந்தன். ரெண்டு நாகம் இருக்கு. ஒண்ணு வாசுகி, இன்னொன்னு அனந்தன். ஒண்ணு என்ன அப்படின்னா ஆன்மீக உலகத்தோட பாம்பு, இன்னொன்னு என்ன அப்படின்னா பாதாள உலகத்துல இருக்கக்கூடிய பாம்பு. ஓகேவா. அதுதான் சொல்லுது. நீர்வாழினங்களில் நான் வருணதேவன். முன்னோர்களில் நான் அரியம்மா. பித்ருலோகம்னு ஒண்ணு இருக்குன்னு சொல்லியிருக்கோமா, அதுக்கு ஹெட் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அரியம்மா. அரியம்மாவா இருக்கிறது யாரு அப்படின்னா பகவான். நீதிபதிகளில் நான் மரணத்தின் அதிபதியான யமன். ஏன்னா அவங்களோட அந்த ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்கும். தர்மவான் யம தர்மன் வந்து யம தர்மராஜான்னு தானே சொல்றோம். தைத்திய அசுரர்களில், தைத்தியர்கள் அப்படின்னா அசுரர்கள். அந்த திதி அதிதின்னு ரெண்டு மனைவிகள். அதுல வந்து திதியோட குழந்தைங்க எல்லாரும் யாரு அப்படின்னா தேவர்கள்னு சொல்லுவாங்க. அதித்தி, ஓகேவா, அவங்களோட குழந்தைங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அசுரர்கள். ஓகேவா. மாத்தி சொல்லிட்டேன்னா அதித்தியோட குழந்தைங்க தேவர்கள். திதி அவங்களோட பசங்க எல்லாம் யாரு அப்படின்னா அசுரர்கள். சோ தைத்திய அசுரர்களில் பக்தியில் சிறந்த பிரகல்லாத நான். அடக்கி ஆள்பவற்றில் நான் காலம். மிருகங்களில் நான் சிங்கம். பறவைகளில் நான் கருடன். ஓகேவா. ஒரு விஷயத்திலும் பகவான் யாரா தன்னை வெளிப்படுத்தியிருக்காங்கிற விஷயம் தான் இதுல லிஸ்ட் அவுட் ஆகுது. இதுல எக்ஸ்பிளனேஷனுக்கு ஒண்ணும் இல்லைங்கிறதுனால நான் படிச்சுட்டு இருக்கிறேன். எல்லா படைப்புகளின் ஆதியும் அந்தமும் நடுவும் நானே. எல்லாத்தையுமே அவங்க தான் தோற்றுவிக்கிறாங்க. ஓகேவா. அறிவில் நான் ஆத்மாவை பற்றிய அறிவு. விவாதிப்போரில் நான் முடிவான உண்மை. அப்புறம் எழுத்துக்களில் நான் முதல் எழுத்தாகிய கூட்டுச் சொற்களில் நான் வெந்த. அப்புறம் வெந்த அப்படின்னு இரண்டு இரண்டு எழுத்துக்கள் அர்த்தம், அதுவும் பகவான் தான். ஒரு எழுத்தும் பகவான் தான், இரண்டு எழுத்து உள்ள கூட்டு சொல்லும் பகவான் தான். தீராத காலமும் நானே. படைப்பாளிகளில் நான் பிரம்மா. பிரம்மாவா தன்னை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. நானே எல்லாவற்றையும் அழிக்கும் மரணம். காலம் அவங்கதான். ஓகேவா. 11th சாப்டர்ல எகைன் வருவாங்க. நீ யாரு, ஏன் இப்படி வந்திருக்க, இந்த ரூபமே எடுக்கும் போது பகவான் சொல்லுவாங்க காலோஸ்மி அப்படின்னு. அதாவது நானே காலம். எல்லாரையும் மரணம் சம்பவிக்கக்கூடிய ஒரு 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 பிறப்பு அவங்களோடது. உருவாகுபவை அனைத்திற்கும் உற்பத்தியாளனும் நானே. அவங்க தான் கிரியேட் பண்றாங்க. சோ உற்பத்தியாளன் அவங்க தான். சீர் கிவிங் ஃபாதர் அவங்க தான். பெண்களில் புகழ், அதிர்ஷ்டம், அழகிய பேச்சு, ஞாபக சக்தி, அறிவு, உறுதி மற்றும் பொறுமையும் நானே. பெண்கள் கிட்ட இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ் என்ன அப்படின்னா இந்த 1 2 3
4 5 6 7 குவாலிட்டிஸ். இதுல எது இல்லையோ நம்ம வளர்த்துப்போம். வளர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இது எல்லாமே நம்மள்ட்ட பகவான் இருக்கிறாங்க அப்படிங்கறத காமிச்சு கொடுக்கும். பெண்களில் புகழ், அதிர்ஷ்டம், அழகிய பேச்சு, ஞாபக சக்தி, அறிவு, உறுதி மற்றும் பொறுமை, இந்த குவாலிட்டிஸ்ல பகவான் வந்து பெண்களிடம் மறைஞ்சிருக்கிறாங்க. அப்புறம் சாமவேத மந்திரங்கள் பிருகத் சாமம், கவிதைகளில் நான் காயத்ரி, மாதங்களில் நான் மார்கசீர்ஷ, அதாவது மார்கழி மாதமா இருக்கான், பருவங்களில் நான் மலர்கள் நிறைந்த வசந்த காலம், ஏமாற்றுபவர்களில் நான் சூது, பகவான் பண்ணாத சூதா, எத்தனையோ விதமான சூது அவங்க பண்ணினாங்க. ஓகேவா? ஏன் அப்படின்னா இதை அட் எனி காஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், தர்மத்தை நிலைநாட்டணும். அதுவும் அந்த சூது யாருக்காக பண்ணாங்க அப்படின்னா அதர்மவாதிகளை அழிக்கணுங்கிறதுக்காக தான். சோ அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதுக்காக நம்மளும் ஆயிடக்கூடாது, ரெடி ஆயிடக்கூடாது, நானும் சூது பண்றேன். ஒளிர்பவற்றில் நான் தேஜஸ், நானே வெற்றி, நானே தீரச் செயல், நானே பலவான்களின் பலம். நம்மளோட டேலண்ட் அவங்க தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி பலவான்களோட பலமா இருக்கிறதும் பகவான் தான். விஷ்ணு குலத்தவர்களில் நான் வாசுதேவன். விஷ்ணு குலம்ங்கிறது அந்த பசுக்கள், ஆணிரை கூட்டம் அது மேய்க்கக்கூடிய அந்த குலம்ங்கிறது விஷ்ணு குலம். அவங்க வசுதேவனா வந்தாங்க. பாண்டவர்களில் நான் அர்ஜுனன், முனிவர்களில் நான் வியாசர், பெரும் சிந்தனையாளர்களில் நான் உஷனா. உஷனாங்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சுக்கராச்சாரியார். அசுரர்களோட குரு இருக்காங்கல்ல, அவங்கதான் சுக்கராச்சாரியார், நான் தான். அப்புறம் அடக்கியாளர் முறைகளில் நான் தண்டனை, வெற்றி ஆடுபவர்களில் நான் நீதி, ரகசியங்களில் நான் மௌனம், ஞானிகளில் நான் ஞானம். அவங்களோட அந்த ஞானமா இருக்கிறது, அறிவா இருக்கிறது, இன்டெலக்ட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது யாரு ஞானிகள்கிட்ட அப்படின்னா அது பகவான் தான். அடக்கியாளு முறைகளில் நான் தண்டனை, எகைன் அது ரிப்பீட் ஆகுது. மேலும் அர்ஜுனா, இருக்கும் எல்லா உயிர்வாழிகளையும் உற்பத்தி செய்யும் விதை நானே, அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நான் இன்றி இருக்கக்கூடியது ஒன்றும் இல்லை. பகவான் இல்லாம எதுவும் இல்லை. அவங்களால மட்டும்தான் எல்லாமே ஆக்கவும் படுது, அழிக்கவும் படுது, காக்கவும் படுதுங்கிற விஷயம் நமக்கு இப்ப இந்த ஸ்லோகாஸ்ல தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? இதன் மூலமா பகவான் என்ன சொல்றாங்க, தன்னுடைய ஐஸ்வர்யங்களோட ஒரு பகுதியை சொல்லியிருக்கிறாங்க. எதிரிகளே வெல்வோனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களில் ஓர் உதாரணமே. ஓகேவா? நான் எல்லாத்தையும் சொல்லல, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான். ஓகேவா? சாம்பிள் எடுத்து விட்டுருக்காங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பகவான் என்ன செய்யறாங்க, அவங்களுக்கு இருக்கக்கூடியது லிமிட்லெஸ். அதுல இருந்து சில விஷயங்களை மட்டும் இந்த இடத்துல அர்ஜுனன் கேட்டதுக்காக பகவான் சொல்லியிருக்கிறாங்க. அனைத்தும் எனது விரிவான வைபவங்களின் ஒரு உதாரணமே. 41 மெத்தட்ஸ். இது இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. எத் எத் यत् यत् विबुधिमत्सत्त्वं श्रीमद्भूर्जितम् एव वा तत्तत् एवावगच्छत्वं मम तेजोंश-संभवम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியிலிருந்து தோன்றுபவே என்பதை அறிவாயாக. இத்தனை வைபவங்களும் எங்கேருந்து வருதா, பகவான்கிட்ட. அவங்களோட கம்ப்ளீட் ஆற்றலை கூட இவங்க என்ன செஞ்சல இந்த இடத்துல செலவு பண்ணல. அவங்கள்ட்ட அவங்களோட தேஜஸ்ல இருந்து சிறு பொறி அளவு தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால தானே சொன்னாங்க லிமிட்லெஸ் இருக்குது. எங்கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்கள், வைபவங்கள், ஆற்றல்கள்ங்கிறது நமக்கு நம்மளுடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயங்கள் அதெல்லாம். அதுல இருந்து சிறு உதாரணங்களை மட்டும்தான் பகவான் கொடுத்தாங்க. அதை எகைன் இந்த இடத்துல ரீட்ரேட் பண்றாங்க. என்னுடைய தேஜஸின் சிறு பொறியிலிருந்து தோன்றுபவை இந்த வைபவங்கள். ஓகேவா? 42 மெத்தட்ஸ். Yes, माताजी. अथवा बहुनैतेन किञ्ज्ञातेन तवार्जुन विष्टभ्याहम् इदं कृत्स्नम् एहांशेन स्थितो जगत्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. ஆனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகின்றேன். இதை பத்தி என்ன, இதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஏன்னா தெரிஞ்சதே நம்மளால என்ன செய்ய முடியல அப்படின்னா, இவ்வளவு இருக்கு அப்படின்னு வியக்கத்தக்க அளவுக்கு இருக்குது. இதை தவிர இன்னும் எவ்வளவோ இருக்குது பகவானுடைய பெர்சானிபிகேஷன் வருது. சோ அது ஒண்ணு என்னன்னு அதை நுணுக்கமா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பகவானை நாடணுங்கிற அவசியம் கிடையாது. பகவானை நம்ம தேடி போகணும்னு அவசியம் கிடையாது. அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவங்களே உள்நுழைஞ்சிருக்கிறாங்க. நம்மளுடைய மனசுக்குள்ளேயே அவங்க இருக்கிறாங்க. நம்ம எங்கேயும் தேடிட்டு போய் எந்த ஒரு விஷயத்துல அவங்க எப்படி இருக்கிறாங்க, தண்ணியை பார்த்தா அதுல ருசி இருக்குதா, அதுல பண்ண பகவான் இருக்கிறாங்க. வானம் வந்து கருநீளமா இருக்குதா, ஆஹா அங்க பகவான் இருக்கிறாங்க. மயில் பார்த்த உடனே பகவான் தலையில அந்த மயில் இறகு வச்சிருப்பாங்களே அப்படின்னு நம்ம வேற வேற விஷயங்கள்ல போய் நம்ம அதை கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவருடைய சிறு அம்சத்தின் மூலமாக, சிறு அம்சம் என்ன, பரமாத்மா சுகம். அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் எல்லா உயிர்வாழிகளுடைய உள்ளத்துக்குள்ளேயும் அவங்க உள்நுழைந்து அதை தாங்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப நம்ம என்ன செஞ்சா போதும், எந்த ஞானம் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு கூட இல்ல,
செல்ஃப் ரியலைசேஷன் பண்ணா போதும், தன்னை உணர்ந்த ஆத்மாவா இருந்தா போதும். நான் இந்த இந்த உடல்ல இதுக்குள்ள இருக்க ஜீவாத்மா தான் நான் எப்படி இருக்கணும், இந்த ஆன்மீக உணர்வோட இருக்கணும், எனக்கு இந்த ஆன்மீக அறிவை ஊட்டுறதுக்கு பரமாத்மா கூடவே இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த எண்ணம் இருந்தாலே போதும். இது இருந்தா நம்ம என்ன செய்யலாம், பக்தி தொண்டு பண்ணலாம். இவ்வளவு விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும் கூட அவசியம் இல்லை அப்படின்னு அர்ஜுனனுக்கு பகவான் சொல்றாங்க. இதோட இந்த சாப்டர் முடியுது. ஹரே கிருஷ்ணா. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे। श्रील प्रभुपादा की जय, अनंत कोटि वैष्णव की जय। हरे कृष्णा।